அடிக்கடி கொட்டாவி வர என்ன காரணம் தெரியுமா? சிலர் ஆஃபீஸ்க்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் அடிக்கடி கொட்டாவிக்கிட்டே இருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம். இதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கலாமா? பெரும்பாலும் நம்மளுடைய உடம்பு போதும்டா சாமி போய் தூங்கு, என்னால் இதுக்கு மேலே முழிச்சிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய எச்சரிக்கை மணிதாங்க இந்த கொட்டாவி. ஆனால் கொட்டாவி வர்றதுக்கும் தூக்கம் வர்றதுக்கும் உடம்பு சோர்வு மட்டும் காரணம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க நிபுணர்கள். சில பேர் ஆஃபீஸில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் அடிக்கடி கொட்டாய் விடுறதை பார்த்துருப்பீங்க. இப்படி அடிக்கடி கொட்டாய் விட்டுக்கிட்டே இருந்தால் காலை மதியம் மாலை அப்படின்னு இவங்க கொட்டாவி விடாத நேரமே இருக்காது. அதுக்கு என்னதாங்க காரணம்? சில உடல்நல குறைபாடுகளுடைய அறிகுறிகளாக கூட கொட்டாவி இருக்குது. வியப்பாக இருந்தால் கூட உங்களுக்கு அடிக்கடி கொட்டாவி வர இதெல்லாம் கூட ஒரு ரீசனாக இருக்கலாம். சோர்வின்றி அடிக்கடி உங்களுக்கு கொட்டாவி வந்துக்கிட்டே இருந்தால் நீங்கள் கல்லீரல் பரிசோதனை செஞ்சுக்க வேண்டியது அவசியம். கல்லீரலில் பலவீனம் இல்லை செயல்திறன் குறைபாடு இருந்தால் கூட கொட்டாவி அடிக்கடி வருமா? கொட்டாவி வர்றதுக்கு இன்னொரு காரணமாக இருக்குது மூளையுடைய ஆரோக்கியம். மூளை அலர்ஜி, ஸ்ட்ரோக் இதனுடைய அறிகுறியாக அதிகமாக வரக்கூடிய கொட்டாவி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூளையுடைய தண்டில் ஏற்படக்கூடிய புண்களால் கூட அதிகமாக கொட்டாவி வருமா? சோர்வு இல்லாமல் அடிக்கடி கொட்டாவி வர்றது கை கால் வலிப்பு ஏற்படுறதுனால கூட இருக்கலாம். வலிப்பு வந்தால் மூளையில் ஏற்படக்கூடிய எரிச்சல் ஒரு சிக்னலை வெளிப்படுத்தும். அதனால கூட அதிகமாக கொட்டாவி வரலாம். நீங்கள் அடிக்கடி எடுத்துக்க கொள்ளக்கூடிய மருந்து மாத்திரைகளுடைய விளைவால் வரக்கூடிய சோர்வு கூட அடிக்கடி கொட்டாவி வர காரணமாக இருக்கலாம். மருந்து மாத்திரை உங்களை தூங்க வைக்கக்கூடிய நிலைக்கு எடுத்து செல்லக்கூடியது. அந்த மயக்க நிலை காரணத்தினாலும் கொட்டாவி வருது. தூக்கமின்மை மாதிரி தூக்க குறைபாடுகளால் கூட அதிகமாக சோர்வு இல்லாமல் கொட்டாவி வரலாம். பெரும்பாலும் எல்லாருக்குமே அதிகமாக கொட்டாவி வர்றது காரணமாக இருக்குது உடம்பு சோர்வும் மன அழுத்தமும் தான். சோர்வில்லாமல் அதிகமாக கொட்டாவி வந்துச்சுன்னா இதுக்கும் மருத்துவர்கிட்ட பரிசோதனை படிக்கிறது நல்லது.